Hey guys, welcome back to my channel. This is reshmanrj. So இன்னைக்கு again நம்ம ஒரு vlog தாங்க பார்க்க போறோம். அது என்ன vlog அப்படினு பாத்தீங்கன்னா நாங்க புதுசா ஒரு கார் வாங்கியிருக்கோம். கார் லாஸ்ட் வீக்கே நாங்க புக் பண்ணிட்டோம். So எல்லா ப்ராசஸ்மே ஆல்மோஸ்ட் டன். So இன்னைக்கு அந்த கார் தான் நாங்க டெலிவரி எடுக்க போறோம். So அதை தான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். So என்ன கார் வாங்கியிருக்கோம் அப்படிங்கறத நம்ம ஷோரூம்ல போய் பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி எங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் 5 o'clock தான் கார் டெலிவரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போலாம் எங்கேயாச்சும் நான் வெளியில் போகும்போது தான் எனக்கு ஸ்கின்னை நல்லா ப்ரெப் பண்ணணும், ஸ்கின் கேர் பண்ணணும் அப்படின்லாம் தோணுது. ஏன்னா நான் நித்தின் பிறந்ததுலேருந்தே எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா அவங்க கூட எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்கின்னை பற்றிலாம் நம்ம யோசிக்கிறது கூட கிடையாது. ஸோ எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது தான் ஏதாவது ஸ்க்ரப்போ மாஸ்கோ அப்ளை பண்ணுறேன். ஸோ அப்படி நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு ப்ராடக்ட் பத்தி தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். சோ அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமாஎர்த்தோட ரைஸ் ஃபேஸ் ஸ்க்ரப் அண்ட் ரைஸ் ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர் அண்ட் ரைஸ் டே கிரீம். ஸோ நம்ம இப்ப ஸ்கின்னை ப்ரெப் பண்ணலாம். இதை கண்டிப்பா நீங்க மேக்கப் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்க ஸ்கின் ஹெல்த்தியா இருக்கும். பிளஸ் உங்க மேக்கப்பும் லாங் லாஸ்டிங்கா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம 3 ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம ஃபேஸை ப்ரெப் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமாஎர்த்தோட ரைஸ் ஃபேஸ் ஸ்க்ரப். இந்த ஃபேஸ் ஸ்க்ரப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜெல் பேஸ்டு ஃபேஸ் ஸ்க்ரப். இதில் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் வாட்டர் அண்ட் நியாசினமைட். இது ரெண்டுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் ஆக்கி ஷைனிங்காக ஆக்கும். ஸோ இந்த மாதிரி ஜென்டிலாக ஒரு 2 to 3 minutes மசாஜ் பண்ணிட்டு ஒரு வார்ம் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. இந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணுறதுனால நம்ம போர்ஸுமே நல்லா க்ளோஸ் ஆகும். ஸோ ஸ்டெப் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமாஎர்த்தோட ரைஸ் ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர். ஸோ மாய்ஸ்சரைசர் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீம் பேஸ்ட் மாய்ஸ்சரைசர். இந்த மாய்ஸ்சரைசர் நம்ம டே ஃபுல்லாக நம்மளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும் அண்ட் நம்ம ஸ்கின் செம்ம ஹைட்ரேட்டடாக இருக்குங்க. ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசருங்கிறதுனால எல்லா ஸ்கின் டைப்ஸ்க்குமே சூப்பராக சூட் ஆகும். அண்ட் மாய்ஸ்சரைசர் நீங்கள் அப்ளை பண்ணும்போது எப்பயுமே அப்வர்ட் டைரக்ஷனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அண்ட் தென் தேர்ட் ஸ்டெப், லாஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமாஎர்த்தோட ரைஸ் டே க்ரீம். ஸோ இந்த டே க்ரீமில் SPF 30 இருக்குது. ஸோ நீங்கள் சன்ஸ்க்ரீனுக்கு பதிலாக இந்த டே க்ரீம் யூஸ் பண்ணலாம். இந்த டே க்ரீம் நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்கள் ஃபேஸில் ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்குங்க. ஸோ என்னோட ஸ்கின் ப்ரெப் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ என்னோட ஸ்கின்னை நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட மேக்கப்பை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேக்கப் லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும், உங்கள் ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ எதனால நம்ம ஸ்கின் ப்ரெப் பண்ணணும் மேக்கப்புக்கு முன்னாடி அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்னை நீங்கள் ப்ரெப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம மேக்கப் கன்சீலர் ஃபவுண்டேஷன் நிறைய போடுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கப்புறம் நான் ரெடி ஆகிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ நாங்கள் ஒரு 4:30க்கு தாங்க பெரம்பலூர்லேருந்தே கிளம்பணும். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ திருச்சிக்கு போக எப்படியுமே ஒரு 5:30 ஆகிடும். ஸோ நித்தின் பார்த்தீங்க அப்படின்னா காரில் ஏறினோடனே அவனுக்கு தூக்கம் வந்துடும். ஸோ அதனால தூங்கிட்டான். இந்த பெட் பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. ஆக்சுவலி நான் இது அமேசானில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் 2000ங்க. ஆனால் இது ரொம்ப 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 ஒர்த். நித்தின் பிறந்ததுலேருந்து நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணாலும் இந்த பெட்டில் தான் தூக்கிட்டு போவோம். ஏன்னா அந்தளவுக்கு அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நம்ம வீட்டில் எப்படி இருக்கானோ அந்த மாதிரி அவனுக்கு ஃபீலாக இருக்கும். ஆனால் என்ன ப்ராப்ளம்னா நமக்கு தாங்க காலை தொங்க போட்டெல்லாம் உட்கார முடியாது. ஒன்று சமணம் போட்டு உட்காரலாம், இல்லைன்னா காலை மடக்கி நீட்டி அப்படி தான் உட்கார முடியும். நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புது கார். ஸோ எஸ் நாங்கள் Volkswagenல வர்ச்சஸ் கார் தான் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் மாதிரி தான் தெரியும், ஆனால் பிளாக் கிடையாது, கார்பன் ஸ்டீல் கிரே கலர். நித்தினோட கார் அது. சாய் நித்தின் லட்டு உங்க கார் அடி இது. இவ்வளவு அழகா நீங்க எல்லாம் இவ்வளவு நாள் எங்க ஒளிச்சு வச்சிருந்தீங்க? கிட்டத்தட்ட ஒரு 6 months என் ஹஸ்பண்ட் நிறைய சர்ச் பண்ணி இந்த காரை ஃபைனல் பண்ணாங்க. ஆக்சுவலி நித்தின் பிறந்ததுலேருந்தே நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் ஒரு புது கார் வாங்கிடலாம் அப்படின்னு.
ஸோ நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சுங்க என்ன கார் வாங்கலான்னு. நாங்கள் யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் வந்து ஏப்ரல் மந்தில் தான் Volkswagenல இந்த கார் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த கார் பார்த்தோன்னே வந்து எங்களுக்கு எல்லா விதத்துலையுமே ஓகேவாக இருந்துச்சுங்க. ஏன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக் ப்ளஸ் சேஃப்டி மெஷர்ஸுமே வந்து நல்லா இருந்துச்சு அண்ட் காருமே நல்லா ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. நாங்கள் மெயினாக வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு தான் வந்து ஒரு புது கார் வாங்கலானே பிளான் பண்ணோம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த கார் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால வந்து ஒரு 2 தடவை ட்ரையல் ட்ரைவ் பார்த்துட்டு உடனே புக் பண்ணிட்டோம். ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் Volkswagenலேயே டாய்குன் வாங்கலாம் அப்படிங்கிற பிளான்லாம் இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலி வந்து வர்ச்சஸ் வாங்கிட்டோம். ஸோ நாங்கள் வந்து வர்ச்சஸ் வந்தோடனே நாங்கள் என்ன கலர் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்னா இந்த சில்வர் கலர் தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் வந்து இந்த சில்வர் கலர் வந்து அவங்க டெலிவரி கொடுக்க 1 month 1.5 month ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம சீக்கிரமாகவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கார்பன் ஸ்டீல் கிரே கலர் நல்லா சூஸ் பண்ணோம். என்னடா நடக்குதுங்க? கடமை உணர்ச்சி பார்த்து எல்லாம் வியந்துராதீங்க. இங்கேயே வந்து நான் என்னோட மதர் பியூட்டியை பண்ணிட்டு இருக்கேன். இந்த பயலா ஸோ நிதின் பிறந்ததுக்கப்புறம் வாங்குற ஃபர்ஸ்ட் காருங்கிறதுனால எங்களுக்கு இந்த கார் வந்து ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஸோ நமக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த ஃபார்ம்லலாம் வந்து எல்லாத்துலேயுமே வந்து என் ஹஸ்பண்ட் ஃபில் பண்ணி சைன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பூஜை போட்டு முடிச்சோன்னா நம்ம கார் எடுக்க வேண்டியதுதான்.